ஸோ இந்த போர்டு வந்து எனக்கு வந்து ரொம்ப முக்கியமான போர்டு. இது 2020 என்கிட்ட இருக்கு 5 இயர்ஸா. என்னோட கீபோர்டு இது. ஸோ கிரிசலில் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் சொல்கிறேன்னா வந்து என் பேர் காட்டன். இவங்க பையன் தான் வந்து 2023 என்னோட ஃபர்ஸ்ட் ரேஸ். அதில் வந்து 4600 பேர்ட்ஸில் வந்து இவன் பையன் தான் 21st பொசிஷன் பண்ணுது. ஸோ 25th பிளேஸ்மெண்ட்டு. கிளப்பில் வந்து 8th பொசிஷன் பண்ணுது. ஸோ இதில் வந்து நிறைய பேர்ட்ஸ் வந்து வின்னிங்கில் இருக்குது. இந்த வருஷமும் வந்து ஃபர்ஸ்ட் இயர்லேயே வந்து 550 ஆன் டே ஒரு பேர்டு வந்து பண்ணியிருக்கு. ஒயிட் டேபிள் சொல்லிட்டு இவனோட பையன். செகண்ட் இயரும் அவன் அதே ஒயிட் டேபிள் வந்து ஆன் டே பண்ணியிருக்கான். ரெக்கவர் பண்ண முடியாமல் இறந்துட்டு அந்த பேர்டு. ஸோ சேம் டிட்டோ இதே மாதிரி தான் இருக்கும். சாரோட லாஃப்ட்ல ஒரு பெஸ்ட் பேர்டுன்னு சொல்லலாம். ஆமாம், என்னோட கிங் இது. ஸோ இது வந்து என்னோட கிரிசல் சாரோட ஃபேவரட் பேர்டு. இந்த பேர்ட்ல இருந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிளேஸ்மெண்ட்ஸ் வந்திருக்கு. இதோட வம்சாவளிகள் எல்லாமே நல்ல பிளேஸ்மெண்ட், நல்ல ரெக்கார்ட். 550 ஆன் டே பண்ற பேர்ட்ஸ் இதுல. இது எந்த ஃபீமேல் போட்டாலும் 550 ஆன் டே பண்ணிடுது. இதுல வந்து பாத்தீங்கன்னா மெயினா வந்து பாத்தீங்கன்னா ஆன் டே பெர்ஃபார்மர் 500 கிலோமீட்டர் இந்த பேர்டு. ஸோ இந்த பேர்டோட ஐசைன் வந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.